இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்திலே எசையா இறைவாக்கினர் அடிமைப்பட்டு கிடந்த மக்களை பார்த்து இவ்வாறு அழைப்பு கொடுக்கின்றார். புழுதியில் வாழ்வோரே, விழித்தெழுந்து மகிழ்ந்து பாடுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். இறைவனுடைய அருளையும் ஆற்றலையும் இஸ்ராயல் மக்கள் அதிகமாக சுவைத்தார்கள். கடவுளுடைய அனுபவம் யாருக்கு அதிகமாக கிடைத்தது என்றால் இஸ்ராயல் மக்களுக்கு அதிகமாக கிடைத்தது. ஆனால் இந்த இஸ்ராயல் மக்கள் காலப்போக்கிலே தங்களுடைய கடவுளுடைய பயணத்தை மறந்து கடவுளுடைய அனுபவத்தை தொலைத்து வேறு பக்கமாக செல்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையினுடைய சுமை அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. இதுவரை கடவுள் எங்களை சுமந்தார், இதுவரை கடவுள் எங்களை தாங்கினார். ஆனால் இப்போது கடவுள் எங்களை தாங்கவில்லை, கடவுள் எங்களை சுமக்கவில்லை என்ற அந்த ஒரு நினைவு அலைகள் அவருடைய உள்ளத்திலே எழுந்து கொண்டிருந்தன. இதற்கு காரணம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, வேற்று தெய்வங்களை அவர்கள் பின்பற்றியதையும் 10 கட்டளைகளை கடைபிடிக்காமல் போனதையும் கடவுளோடு நடக்காமல் சென்றதையும் அவர்கள் நினைவு கூறுகிறார்கள். வாழ்வு வேண்டும், கடவுளுடைய ஆசீர் வேண்டும், மீண்டும் எங்களுடைய பழைய வாழ்வு புதுப்பிக்கப்படாதா என்ற அந்த உணர்விலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு செத்து போய்விட்டோம், இனி எங்களுக்கு உயிர்ப்பு என்பது நிச்சயமாக இருக்காது என்று நினைத்துக் கொண்டிருந்த அப்படிப்பட்ட மக்களுக்கு பாபிலோனிய அடிமைத்தனம் எங்களுக்கு ஏற்கனவே உள்ள அடிமைத்தனத்தை போல ஆகிவிட்டது. மீண்டும் மீண்டும் அந்த கடவுளுடைய வாழ்வை அனுபவத்தை பெற நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்த நேரத்திலே எசையா இறைவாக்கினர் இன்றைய முதல் வாசகத்திலே ஆறுதல் மொழியை சொல்கின்றார். புழுதியில் வாழ்வோரை விழித்திலிருந்து மகிழ்ந்து பாடுங்கள் என்று குறிப்பிடுவார். பிரியமான சகோதர சகோதரிகளே, புழுதி என்பது தானாகவே நம்முடைய உள்ளத்தை எல்லாம் ஒட்டிக்கொள்ளும். அதை கழுவ வேண்டும். அதை கழுவ வேண்டும் என்றால் நாம் அந்த புழுதி உள்ள இடத்திலிருந்து வேறு ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி செல்கின்ற பொழுதுதான் நம்மால் முழுவதுமாக அந்த புழுதியிலிருந்து நம்மை கழுவிக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, அடிமைத்தலையிலிருந்து இருந்த நுவத்தடியில் இருந்த அந்த மக்கள் எழுந்து ஆண்டவரிடம் செல்ல வேண்டும், எழுந்து ஆண்டவரை பார்க்க வேண்டும், எழுந்து ஆண்டவருடைய அனுபவத்தை பெற வேண்டும். எனவேதான் எசையா குறிப்பிடுகின்றார், புழுதியில் வாழ்வோரை விழித்தெழுந்து மகிழ்ந்து பாடு. ஏனெனில் உன்னுடைய சுமைகளை எல்லாம் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார், உன்னுடைய சுமைகளை எல்லாம் ஆண்டவர் தாங்கிக் கொள்வார் என்று குறிப்பிடுகின்றார். எனவேதான் இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது இஸ்ராயல் மக்களுடைய துயரங்கள் பட்டியலிடப்படுகின்றன. ஆண்டவரே, துயரத்தில் உம்மை தேடினோம், நீர் எங்களை தண்டிக்கும் போது உம்மை நோக்கி மன்றாடினோம். பேறுகாலம் நெருங்குகையில் கருவுற்றவள் தன் வேதனையில் வருந்தி கதறுவது போல ஆண்டவரே, நாங்களும் உம்முடைய முன்னிலையில் இருக்கிறோம், நாங்கள் கருவுற்று வேதனையில் துடித்தோம் என்று சொல்லி இஸ்ராயல் மக்களுடைய வேதனையை இன்றைய நாளிலே முதல் வாசகத்தில் பதிவு செய்யப்படுகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சுமை என்றால் இப்படிப்பட்ட சுமையை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இந்த சுமையை யாரிடம் இறக்கி வைக்க முடியும்? இந்த சுமையை யாரிடம் சொல்ல முடியும்? எல்லா மக்களுமே இதே மாதிரி சுமையை சுமந்து இருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த சுமையிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பவர் யார்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய அந்த ஆண்டவர். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய அந்த ஆண்டவரை நோக்கி நம்முடைய திருக்கண்களை திருப்புகின்ற பொழுது அவர் ஏற்றுக்கொள்வார். எனவேதான் திருப்பாடல் அழகாக சொல்லப்படுகின்றது, இதோ மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், உதவி எனக்கு இங்கிருந்து வரும், விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே வரும் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் பாடுகின்றார். எனவேதான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கின்றோம். நற்செய்தி வாசகத்திலே வழிபாட்டு முறையாலும் அல்லது சட்டத்திட்டங்களாலும் இந்த இஸ்ராயல் மக்கள், யூத மக்கள் அடிமைப்பட்டு கிடப்பதை பார்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, வழிபாடு என்பது நம்மையும் கடவுளையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பணி. இறையன்பு பிறரன்பு பணி.
இந்த இறையன்பு பிறரன்பு பணியிலே நம்முடைய சுமைகளை இறக்கி வைக்க வேண்டும் என்றால் இதோ நம் ஆண்டவரிடம் இறக்கி வைக்க வேண்டும். இதோ உலக முடிவுரை என்னால் உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்முடைய சுமைகளை ஏற்றுக்கொள்வதற்காக கரம் விரித்து பாடுபட்டார், ரத்தம் சிந்தினார், நம் ஒவ்வொருவருக்கும் மீட்பை கற்றுக் கொடுத்தார். நம்முடைய சுமைகளை அவரிடத்தில் இறக்கி வைக்க வேண்டும், நம்முடைய சுமைகளை அவருடைய பாதத்திலே வைக்க வேண்டும். அதைத்தான் இன்றைய நாளிலே ஆண்டவர் அழைப்பு கொடுக்கின்றார். கொடுக்கக்கூடிய அழைப்புக்கு நாம் செவி கொடுக்கிறோமா? ஒருவேளை என்னிடம் சுமை இருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சுமை பழகி போய்விட்டது, இந்த சுமை என்னுடைய வாழ்வோடு ஒட்டி போய்விட்டது, எனவே இது என்னோடு இருக்கட்டும் என்று நாம் நினைத்தோம் என்றால் சுமை ஏற ஏற நாம் கீழே விழுந்து விடுவோம். ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் இதுதான். சுமை சுமந்து சோர்ந்து போய் இருக்கிறாயா? நீ என்னிடம் வா, உன்னுடைய சுமையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று குறிப்பிடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரிடத்தில் செல்வோம். சுமையை இறக்கி வைத்து அவர் தருகின்ற அந்த கனிவையும் அந்த மனத்தாழ்மையும் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே ஆண்டவருடைய அன்பை பெறக்கூடிய பிள்ளைகளாக, பெற்ற பிள்ளைகளாக வாழ இந்த திருப்பலியில் சிறப்பாக மன்றாடுவோம். கார்மேல் அன்னையினுடைய திருவிழா நம் ஒவ்வொருவருக்கும் அந்த அன்னை சிறப்பாக பரிந்து பேசட்டும். ஆமென்.